ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. நான் ரீசெண்டாக கேரளாவில் இருக்கக்கூடிய குத்தாம்புள்ளிங்கிற ஒரு கிராமத்துக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தேன். கண்டிப்பாக அந்த வில்லேஜோட சிறப்பை பற்றி கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சே ஆகணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரொம்பவே அழகான ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு இடமா இருக்குது. இது வந்து திரிஷூர்லேருந்து 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு இந்த குத்தாம்புள்ளி அமைஞ்சிருக்கு. இந்த ஊரோட முக்கியமான குலத்தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கைத்தறி நெசவு சேலைகள் இங்கே அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்க. 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொச்சின் மன்னர் ரொம்ப ஆடம்பரமான வஸ்திரங்கள் அணிவதற்காக கர்நாடகாவில் இருந்து பாரம்பரியமாக குலத்தொழிலாக ஹேண்ட்லூம், அதாவது கைத்தறி நெசவு செய்யக்கூடிய தேவாங்கர் சமூகத்தினரை கேரளாவுக்கு கொண்டு வந்தார். இந்த கைத்தறி நெசவு சேலைகள் நம்ம மோஸ்ட்லி எல்லா பக்கம் பார்த்துருப்போம். இருந்தாலும் இந்த குத்தாம்பள்ளியில் கிடைக்கக்கூடிய கேரளா சாரீஸ், அங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய கைத்தறி நெசவு சேலைகளுக்கு எப்பவுமே ஒரு தனி சிறப்பு உண்டு. நல்ல குவாலிட்டியான ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸில் கேரளா சாரீஸ் அண்ட் முண்டு, அதாவது வேஷ்டிகள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் குத்தாம்பள்ளிக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த ஊரை சுற்றி 2 ஆறுகள் சூழ்ந்துருக்குங்க. இன்றைக்குமே வந்து அங்கே மக்கள் வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே ரொம்ப இயற்கையான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் திரிஷூருக்கு வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸாவது வந்து குத்தாம்பள்ளியை விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.